Praise the Lord, Hallelujah, Sotiram, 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 Sotiram. കർത്തരുടെ അതിപരിശുദ്ധ നാമത്തേക്ക് മഹിമയുണ്ടാവതാകെ. പ്രിയമാണവർകളെ, ഇന്ന് 2022 സെപ്റ്റംബർ മാസം 13 തീയതി ചൊവ്വാക്കിഴമയതി കാല എഴുന്ന കർത്തരെ ആരാധിക്കവും തുതിക്കും. സർവവലമുള്ള ദേവനായിരിക്കുന്ന കർത്തർ നമുക്ക് തന്നിരിക്കുന്ന നല്ല വായ്പക്കാകെ നന്ദിയോടെ കർത്തരെ നാം സ്തോത്രിപ്പോമാ, തുതിപ്പോമാ, നന്ദി ചെലുത്തുവോമാ. ഹാലലൂയ, സോത്രപ്പാ, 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 സോത്രപ്പാ. ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, നന്ദി ചെലുത്തുകിറപ്പാ, സോത്രാണ്ടവരെ. നേത്തു മുഴുവതാകെ എങ്ങളെ പാതുകാത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ ഞങ്ങൾ നന്ദി ചെലുത്തുകിറപ്പാ, സ്തോത്ര. കരങ്ങളെ തൂക്കി നന്ദി ചെലുത്തുവോമാ, സോത്രപ്പാ, സോത്രപ്പാ, സോത്രപ്പാ. എല്ലാ വിപത്തിലിരുന്ന് കർത്തർ നമ്മളെ വിടുവിത്തതർക്കാകെ കർത്തരെ നാം തുതിപ്പോമാ. കർത്തർ നമ്മളെ പാതുകാത്തത് നേത്ത് കർത്തർക്ക് നന്ദി ചെലുത്തുവോമാ, സോത്രപ്പാ, സോത്രപ്പാ. നേത്ത് രാത്രിയിൽ എങ്ങൾക്ക് നല്ല തൂക്കത്തെ തന്നതർക്കാകെ ഞങ്ങൾ നന്ദി ചെലുത്തുകിറാണ്ടവരെ. നിമ്മതിയോടെ തൂങ്ങുമ്പടി കർത്തർ കൃപയെ ചെയ്താറതർക്കാകെ ഞങ്ങളെ തുതിക്കിറാണ്ടവരെ. ആരോഗ്യമാക്ക ബലത്തോടെ കാലവളിൽ എങ്ങനെ എഴുപ്പതിർക്കാകെ സോത്രാണ്ടവരെ. ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, നന്ദി ചെലുത്തുകിറപ്പ. ആശീർവദിക്കപ്പെട്ടതാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദി ചെലുത്തുക. എങ്ങനെ എഴുപ്പതിർക്കാകെ സോത്രാണ്ടവരെ. ആണ്ടവരേ സ്തോത്രം, നമ്മുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. എഴുപ്പിന് നമ്മുടെ കൃപയ്ക്കാകെ സോത്രാണ്ടവരെ. ഞങ്ങളുമേ തുതിക്കിറപ്പ, നന്ദി ചെലുത്തുക. ഇന്നേ കാലവേളയിലും കർത്തരെങ്ങളെ ജയത്തോടെ നടത്തുകിറ കൃപയ്ക്കാകെ സോത്രാണ്ടവർ. ക്രിസ്തു യേശുക്കുള്ളാകെ എങ്ങളെ എല്ലാ ഇടങ്ങളിലും വെട്രിയോടെ എങ്ങളെ വഴി നടത്തുകറുമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. മഹിഴ്ചിയോടെ എങ്ങളെ നടത്തുകറുമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. കർത്തരുടെ പെരിയ കൃപയ്ക്കാകെ ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, നന്ദി ചെലുത്തുകിറപ്പ, സ്തോത്രം, സ്തോത്രം, സ്തോത്രം. ഞങ്ങളുമേ ആരാധിക്കിറപ്പ, ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, നന്ദി ചെലുത്തുകിറപ്പ, സ്തോത്രം. ഹാലലൂയ. കർത്തർ പെരിയവർ, ഉണ്മയുള്ളവർ, വാക്കുമാറാത്തവർ. നന്ദിയുള്ള ഹൃദയത്തോടെ ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, സോത്രപ്പ, സോത്രപ്പ, സോത്രപ്പ. ഹാലലൂയ. സംഗീതം 118 സംഗീതം, അതോടെ 1 വസനം, 1 വസനം. കർത്തരെ തുതിയുങ്കൽ, അവർ നല്ലവർ, അവർ കൃപൈ എന്നുമുള്ളത്. അതോടെ 4 വസനം, അവർ കൃപൈ എന്നുമുള്ളത് എന്ന് കർത്തർക്ക് ഭയപ്പെടുകിറവർകൾ സൊൽവാറുകളാക. അതോടെ 6 വസനം, ആമേൻ. കർത്തർ എൻ പക്ഷത്തിൽ ഇരുക്കിറാർ, നാൻ ഭയപ്പെടേൻ, മനുഷ്യൻ എനക്ക് എന്നെ ചെയ്യുവാൻ. അതോടെ 15 വസനം, നീതിമാന്കളുടെ കൂടാരങ്ങളിൽ രക്ഷിപ്പിൻ ഗംഭീര സത്തമുണ്ട്, കർത്തരൻ വലതുകരം പരാക്രമൻ ചെയ്യും. അതോടെ 24 വസനം, ഇത് കർത്തർ ഉണ്ടു പണിന നാൾ, ഇതിലെ കളിക്കുർദ് മകിഴക്കടവും. അതോടെ 28-29 വസനം, ആമേൻ. നീർ എൻ ദേവൻ, നാൻ ഉമ്മിയെ തുതിപ്പേ, നീർ എൻ ദേവൻ, നാൻ ഉമ്മിയെ ഉയർത്തുവേൻ. കർത്തരെ തുതിയുങ്കൾ, അവർ നല്ലവർ, അവർ കൃപൈ എന്നുമുള്ളത്. നാം ചേർന്ന് ചെപ്പിപ്പോമാ. എങ്ങളെ നേസിക്കുന്ന നല്ല ദേവനെ, സ്വർഗീയ തകപ്പനെ, അരുമയാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദി ചെലുത്തുകിറപ്പ. നേത്തു മുഴുവതാകെ എങ്ങളെ പാതുകാത്ത കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. നല്ല തൂക്കത്തെ തന്നതർക്കാകെ ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ. ആരോഗ്യമാക ബലത്തോടെ എങ്ങളെ എഴുപ്പതിർക്കാകെ ഞങ്ങളുമേ സ്തോത്രം. ഹാലലൂയ. നന്ദിയോടെ ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവരെ, സ്തോത്രം. ഇന്നേ കാലവേളയിലും എങ്ങളെ അത്ഭുതകരമാണ് വിധത്തിലെ കത്രങ്ങളെ കരമ്പിടുത്ത് നടത്തുകറുമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. ഞങ്ങളുമേ തുതിക്കിറാണ്ടവർ. ഇന്നേ കാലവേളയിൽ എങ്ങളെ എഴുപ്പതിർക്കാകെ സ്തോത്രം. എങ്ങളെ ജയത്തോടെ നടത്തുപോറുമ്മയുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. ഇന്നേ കാലവേളയിൽ ഇന്ന് മെസ്സേജ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ഓരോ മക്കളെയും കരത്തിന് ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കിറാണ്ടവരെ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവരെ ആശീർവദിച്ച് ജപിക്കിറാണ്ടവരെ. അവർ ഒവർ തേവകൾ മേലും കർത്തരുടെ അത്ഭുതം വെളിപ്പെടട്ടും. രോഗികളായിരിക്കുന്നവർ രോഗത്തിലിരുന്ന് വെളിയെ വരട്ടും. ആണ്ടവരെ, യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ പണപ്രച്ഛനയിലിരുന്ന് കടൻ പ്രച്ഛനകളിലിരുന്ന് എല്ലാം യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവർ വെളിയെ വരട്ടും. ആണ്ടവരെ, ആമിൻ. സമാധാനമില്ലാതെ ഭവനങ്ങൾ സമാധാനത്തെ പെറ്റുകൊള്ളട്ടും. ആണ്ടവരെ, യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അത്ഭുതങ്ങൾ നടക്കട്ടും. വേല, ആമേൻ. ഹല്ലുയ. തുളിസിടങ്ങളിൽ കർത്തരുടെ അത്ഭുതം വെളിപ്പെടട്ടും. അപ്പ, യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഞങ്ങൾ ആരാധിക്കുന്ന ദേവൻ അത്ഭുത മന്ത്രി. ആണ്ടവരെ, അപ്പൊ അത്ഭുതങ്ങളെ ചെയ്യുന്ന ദേവൻ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അത്ഭുതം നടക്കട്ടും. ഇന്നേ കാലവേളയിലും ഒവ്വൊരു മക്കളെയും അത്ഭുതങ്ങൾ വഴിയായി അവരെ വഴി നടത്തുവീരപ്പാ, സ്തോത്രം. ഹല്ലേ. എല്ലാ ആർത്രൈറ്റിസ് യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും. ആണ്ടവരെ, അവൻ ജോയിന്റുകൾ വന്നിരിക്കുന്ന എല്ലാ ആമൻ ഭാരങ്ങൾ പ്രചനകൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ, വീക്കങ്ങൾ ഡ്രൈനസ് യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ ഗുണമാകട്ടും. ആണ്ടവരെ, എലുമ്പുകൾ കർത്താവേസ്തുത്രം, യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും. അപ്പ സ്തുത്രം, ആരോഗ്യമുള്ള ശരീരത്തെ കിടക്കട്ടും. അപ്പ, അത്ഭുതം സംഭവിക്കട്ടും. ആണ്ടവരെ, അവർ കർത്താവെ ആരോഗ്യത്തോടെ നടക്കട്ടും. അപ്പ, യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ കർത്തരുടെ വല്ലമയെ വെളിപ്പെടും. ആണ്ടവരെ, കർത്തർ അത്ഭുതങ്ങളെ ചെയ്തിരിക്കുന്ന കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. ഞങ്ങളും എത്തുത്തിക്കാണ്ടവരെ നന്ദി ചെലുത്തുകളും. എല്ലാ അവൻ ബോധകർക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. എല്ലാ
ஊழியங்களையும் கரத்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியமானவரை பலப்படும் ஒவ்வொரு திருச்சபைகளையும் ஆசீர்வதிப்பீரப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் எப்போதும் உங்களோடு கூட. ஆமேன். நிரம்பி இருப்பதாக, ஸ்தோத்திரம் நிரம்பி வழுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட சேர்ந்து வாழும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்யட்டும். அதற்காக வாஞ்சித்துக் கொள்ளுங்கள். நம் கர்த்தரோடு கூட சேர்ந்து இருக்கும் போது நாம் ஆமேன் ஆசீர்வதிக்கப்படுவார். கர்த்தருக்குள் ஆமன் வளருகிற ஆமன் ஒரு ஆமன் தெய்வ பைதல் எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தேவனுடைய வசனத்தை நீங்கள் புசித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய வசனத்தை நீங்கள் பட்சிக்கும் போது ஆமென் உங்களுடைய உள்ளே இருக்கிற மனிதன் நிச்சயமாக வளர்ச்சியை பெற்றுக் கொள்வார். ஆமென். நீங்கள் பலன் ஆமென் அடைந்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். ஆமென். இளைப்பாறுதல் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு பல ஆமென் பலத்தை தருவார். கர்த்தர் நமக்கு எந்த தோஷமும் செய்யா தீமை செய்யாத தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு எப்போதும் நன்மை செய்கிறவர். எத்தனை வலிய பிரச்சனைகள் கடந்து வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும், ஹல்லேலூயா, இந்த பிரச்சனை என்னே ஆமேன் ஹல்லேலூயா, ஆமேன், என்னே ஆமேன் ஹல்லேலூயா நசிப்பிக்க மாட்டா என்று நீங்கள் சொல்லி கர்த்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவ. இந்த பிரச்சனை என்னுடைய என்னை உடைப்பதற்கல்லே, ஆமேன், என்னை எழுப்பதற்கு என்று நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக சொல்லி அந்த விஷயத்துக்கு நீங்கள் மேல் நீங்கள் வெற்றியை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமென். தேவோட வசனத்தை நாம் பட்சிக்கும் போது, நாம் அதை புசிக்கும் போது நிச்சயமாக நமக்குள்ளே ஒரு ஆரோக்கியமும் பலமும் ஜீவனுமாயிருப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆவி நிறைந்து வாழும்படி கர்த்தர் உங்களை பலப்படுத்தட்டும். ஆமென். தேவோட வசனத்தை நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா புசித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. பட்சித்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் அது உங்களுடைய சரீரத்துக்கு ஆரோக்கியமா மாறும். ஆமென். தேவனுடைய வசனத்தில் ஆமென் யோபு சொல்கிற மாதிரி, ஹல்லேலூயா, ஆமென், நான் என் ஆகாரத்தைக்கால் மேலான விதத்தில் கர்த்தருடைய வசனத்தை புசிக்கும்படி நான் விரும்புகிறேன். கர்த்தர் சொன்னார், ஹல்லேலூயா, மனுஷன் ஆமேன் அப்பம் கொண்டு மாத்திரமல்லே அவன் தேவனுடைய வசனத்தை கொண்டும் வாழுகிறார் என்று சொல்லியிருக்கிறது போலே நாம் அவன் தேவனுடைய வசனத்தை வாசித்து அவன் புசித்து நாம் வாழும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்யட்டும். ஆமேன். யாக்கோபு எழுதின நிருபமம் அதோட 5 ஆமென் 8 வசனத்தை, நீங்களும் நீட்டிய பொறுமையோடு இருந்து அவன் உங்கள் இருதயங்களே ஸ்திரப்படுத்துங்கள், கர்த்தரின் வருகை சமீபமாயிருக்கிறதே. ஸ்தோத்திரம். கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அது நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுவதற்காக நாம் அதற்காக வெயிட் பண்ண வேண்டும், காத்திருக்க வேண்டும். ஆமென். தேவனுடைய வசனம் எழுதியிருக்குது, நீங்களும் நீட்டிய பொறுமையோடு, ஆமென், பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களே ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வாக்கு தத்தம் சொன்னால் நிச்சயமாக அது நடப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், நான் திரும்பி வருவார். ஒரு சிலர் சொல்லுவார், திரும்பி வர மாட்டேன், எவ்வளவு காலமாக இதே பேசிட்டு இருக்கிறோம், கர்த்தர் திரும்பி வர மாட்டார். ஆனா கர்த்தர் என்ன வாக்கு தத்தம் நமக்கு சொல்லி இருக்கிறாரோ அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாக நிறைவேறுவார். ஹல்லேலூயா. தேவோட வசனம் எழுதியிருக்கிற கர்த்தர் வருகை சமீபமாயிருக்கிறதே. கர்த்தருட வரவு ரொம்ப சமீபமாக, அதை கிட்ட வந்திருக்கிறான். நீங்கள் அதுக்காக காத்திருந்து கொள்ளுங்கள், நீட்டிய பொறுமையோடு இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேற்றுவார். கர்த்தர் நமக்கு எத்தனையோ வாக்கு தத்தங்கள் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் சொல்லி இருக்கிற வாக்கு தத்தங்களை நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. ஆமென். தேவன் சொல்லியிருக்கிற எல்லா கர்த்தர் சொல்லியிருக்கிற எல்லா வாக்கு தத்தங்களும் அப்படியே நம்புங்கள். அதை விசுவாசித்துக் கொள்ளுங்கள். அதை என் வாழ்க்கையில் நடப்பார். அது வாழ்க்கையில் எனக்கு வரும். அது நிச்சயமாக என் வாழ்க்கையில் அது வெளிப்படுவார். அந்த வாக்கு தத்தத்துக்கு மீது நீங்க வேற எதையும் எடுத்து வைக்காமல், சந்தேகப்படாமல், வேற எந்த காரியத்தையும் அதோடு கூட நீங்கள் கலைந்து கொள்ளாமல், ஸ்தோத்திரம், அந்த வாக்கு தத்துவத்தை மட்டும் நீங்கள் விசுவாசித்த உறுதியாயிருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக அந்த வாக்கு தத்துவங்கள் நிறைவேற்றி தருவார். அதோடைய 7 வசனத்தில் இப்படித்தான் எதுக்கு இப்படி இருக்க, சகோதரே, கர்த்தர் வருமளவும் நீட்டிய பொறுமையாயிருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லி இருக்கிற அந்த வாக்கு தத்தங்களே நிறைவேறும்படி, ஆமீன், அந்த வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஆமீன், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, கர்த்தர் வருமளவும் நீங்கள் பொறுமையாயிருங்கள். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆமீன். நமக்கு தெரியும், ஆமீன், ஒரு விவசாயி எப்படி விதைக்கும் போது, ஆமீன், வித்தப்போ, ஆமீன், விதைத்ததுக்கு அப்புறம், ஹல்லேலூயா, நெக்ஸ்ட் டேயிலே ஆமீன் போய்
கொள்ளவே அறுக்க மாட்டான். ஆனால் அதற்காக காத்திருந்து அது மாமேன் ஸ்தோத்திரம் அல்லியம் வெளியே வருவதற்காக அந்த விதை அறுப்புக்காக எவ்வளோ நாள் நீட்டி பொறுமையோடு காத்திருக்கிறாரோ அப்படியே நாமும் காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் தேவனோட வசனத்துக்கும் வாக்கு தத்துவத்துக்குமாக நாம் காத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவார். பிரியமானவர்களே, ஆமீன். உங்களோட ஹிருதயங்களை தேவனோட வசனத்துக்குள்ளாக அமை ஸ்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் ஆமீன் உறுதியாய் இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இந்த வசனத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வளருவோம், நாங்கள் அதிகரிப்போம், நாங்கள் பெருகுவோம். ஒரு மகத்தமாய் இருப்பார். வி ஆர் பிளஸ்ட், வி ஆர் ரியலி பிளஸ்ட், வி ஆர் பர்மனன்ட்லி பிளஸ்ட் அண்ட் ஹைலி ஃபேவர்ட். காட் பிளஸ் யூ. இந்த மாதம் கர்த்தர் நம்மளை தூக்கி ஆமீன் எழுப்புகிற ஒரு மாதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய உயர்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக காத்திருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காட் பிளஸ் யூ, காட் பிளஸ் யூ, காட் பிளஸ் யூ. ஆமீன்.